பாருங்கள் இருட்டுக்கிட்ட வருது. ஸோ என்னடா அது ரைடுன்னு நினைக்கலாம் நீங்கள். கண்டிப்பாக எவ்வளோ பேர் ரைடிங் கியர் போட்டாலும் கண்டிப்பாக அடியே விழுவும். நல்லா ரேஸ் ஓட்டினாங்க மாட்டிக்கிட்டாங்க. ஸ்பீட் லிமிட்டு 100. அப்பா இந்த இடம் சூப்பராக இருக்குது. ஒரு ஃபோட்டோ எடுத்துக்கலாமா? எல்லோரும் என்ன ஸ்பீடில் போவீங்க அப்படின்ட்டு எப்பயுமே கேட்போம். ஹலோ கைஸ், வெல்கம் பேக் டு another vlog. ஸோ டைம் வந்து 4 மணிங்க மதியானம். என்னன்னா ஹார்லி எடுத்து ரொம்ப நாள் ஆச்சு. ஸோ நம்ம சேனல்லே பார்த்துருப்பீங்க, வீடியோஸ் ஃபுல்லாக கேடிஎம்ல தான் வந்துட்டு இருக்கு. ஸோ அதனால் ஹார்லி எடுத்துகிட்டு ஒரு வீடியோ போடலாம். அப்போ தான் சர்வீஸ் முடித்தேன், ரிஸ்க் ரோட்டர் மாற்றினேன். ஸோ அதனால் ஒரு ரைடு எடுத்துகிட்டு அந்த ரிஸ்கில் லைன்ஸ் வரும்ல, அதுக்காக போகலான்னு ஒரு 70 to 100 கிலோமீட்டர்ஸ் தான் போகிறேன். நைட் வரும்போது சாப்பிட்டு வரும்னு நினைக்கிறேன். டைம் வேஸ்ட் பண்ண வேணா, சேனலுக்கு புதுசாக மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் ஐகான் ப்ரெஸ் பண்ணிடுங்க. அப்படி வண்டியில் கண்டிப்பாக பண்ணுறேன். ஆல்ரைட் கைஸ், பைக் வந்தாச்சு. என்னடா அது வேலை கிளவா? இதெல்லாம் எப்போ வச்சதுன்னு தெரியல. க்ளவுஸ் குள்ளாரா ஒன்றில் ரெயின் கோட் எடுத்திருக்கேன், வாட்டர் ப்ரூஃப் க்ளவுஸ் எடுத்திருக்கேன் கைஸ். வேறு ஒன்றும் எடுக்கல. ஜஸ்ட்டு இந்த புது டிஸ்கில் லைன்ஸ் விழுற வரையும் சின்னதாக ஒரு ரைடு போயிட்டு வரலாம் தான். வெதரும் செம்ம பியூட்டிஃபுல்லாக இருக்குது. சண்டே வேறு இன்றைக்கி. ஸோ இந்த வீக் சண்டே ரைடு நம்ம எங்கேயும் போகாமல் இருக்கக்கூடாதுன்னு இப்போ கிளம்புறோம். இந்த பையன் நம்மளை ஏதோ விசித்திர பேரவையை பார்க்குற மாதிரி பார்த்துருப்போம். நம்ம சிவாய வெதர் செம்மையாக இருக்குங்க, ஆனால் பயங்கர குளுக்கமாக இருக்குது. ஃபஸ்ட்டு கோப்ரோ பேட்ரி ஒன்று ரவிக்கிட்ட இருக்குது. ஸோ அதை வாங்கிட்டு போகலாம். ஏன்னா ஒரு பேட்ரி தான் என்கிட்ட இருக்குது. பேட்ரி சார்ஜர் அந்த இது மிஸ் ஆகிடுச்சு கைஸ். அதனால் இன்னொரு பேட்ரி நம்ம ரவிட்ட இருக்குது. ஸோ வரேன், பை பாய். என்ன பண்ணலாம், எங்கே போகலானே தெரில கைஸ். இப்போது பேசாமல் ஒன்று பண்ணலாம். நேராக நம்ம பங்க் இருக்குது, ஜியோ பங்க், அங்கே போயிட்டு லைட்டாக ஏதாச்சும் ஒரு எனர்ஜி ட்ரிங்கை வாங்கிட்டு அதுக்கப்புறம் அங்கேருந்து எங்கே போகிறதுன்னு நம்ம யோசிப்போம் கைஸ். இங்கிட்டு பாருங்கள் வெயில் எப்படி சன் எப்படி கொளுத்தி எடுக்குதுன்னு. எங்கிட்டு பாருங்கள் அப்படி ஃபுல்லாக அப்படியே டார்க் க்ளவுட்ஸ். நம்ம வந்து வெயில் இருக்க அந்த சைடு போவோம், மழை இருக்க இந்த சைடு போவோம். வின்னர் படத்தில் வடிவேல் கிட்ட சொல்லுவாங்கல்ல, அங்கிட்டு வேணாம் இங்கிட்டு போவோம். ஆல்ரைட் கைஸ், ஃபியூல் பண்ணியாச்சு, எனர்ஜி ட்ரிங்க் வாங்கியாச்சு, கிளம்ப வேண்டியதான். ஓ காய்ஸ், லுக் அட் தட் க்ளவுட் காய்ஸ். அந்த க்ளவுடை பாருங்கள் எவ்வளோ பியூட்டி. இந்த இடமே பாருங்களேன் அப்படியே எவ்வளோ பியூட்டிஃபுல்லாக இருக்குண்ணே. வாவ், அப்படியே அந்த டார்க் க்ளவுட்ஸில் பாருங்களேன். இந்த இடம் சூப்பராக இருக்குது. ஒரு ஃபோட்டோ எடுத்துக்கலாமா? காய்ஸ் அப்படியே வெதர் பாருங்களேன், சடனாக அப்படி சேஞ்ச் ஆகிடுச்சுன்னு. பின்னாடி பாருங்கள், கேமராவில் தெரியுதா? பின்னாடி பாருங்கள், இங்கிட்டு பாருங்கள். நம்ம டைட்டிலுக்கு ஏற்ற மாதிரி ரைட் டுவர்ட்ஸ் ரெயின், அதுதான் உண்மை. மழை பெய்யாமல் இப்படி இருந்தால் நல்லாயிருக்கும், மழை பெஞ்சால் நல்லா தான் இருக்கும். ரெயின் கோட் எடுத்துருக்கேன். மழை பெய்யாமல் இப்படியே இருந்தால் இன்னும் சூப்பராக இருக்கும். ஆனால் டைம் தான் 6 ஆக போகுது. செம்ம பியூட்டிஃபுல்லாக இருக்குது கைஸ், செம்ம பியூட்டிஃபுல்லாக இருக்குது. திஸ் கான் கெட் மோர் பெட்டர் கைஸ். சரி, எப்பயுமே வந்து சோலோ ரைடு வந்து ஆல்வேஸ் த பெஸ்ட் கைஸ். ஃப்ரெண்ட்ஸோடு போனால் அது வேறு டைமென்ஷனில் இருக்கும். ஆனால் வந்து சோலோவை போகிறது வந்து இன்னும் சூப்பராக இருக்கும். நம்ம இஷ்டப்படி எங்கிட்ட வேணால் போகலாம், ரூட் பிளான் கிடையாது. ஒரு குரூப் ரைட் போனால் இன்டர்காம் இருந்தால் பிரச்சனை கிடையாது. இன்கேஸ் இன்டர்காம் இல்லைன்னா அதுவும் பிரச்சனை. மற்றபடி சோலோ ரைடு தான் பெஸ்ட். அதுவும் இல்லாமல் பின்னாடி யாராவது வராங்களான்னு பார்க்கணும், அவங்களுக்கும் கேர் பண்ணி நம்ம வண்டி ஓட்டணும். ஆனால் இது வந்து அல்டிமேட் ப்ளஷர், சோலோ ரைட் அல்டிமேட் ப்ளஷர். ஆக்சுவலாக இப்போ வேறு பிளான் இருந்துச்சு வேகமான் போகலாங்கிறது, வேகமான் ஹாஸ்டல் குரூப் ரைட் போகலான்னு. ஆனால் இன்றைக்கி ரொம்ப வருஷம் கழித்து இப்போ வந்து சோலோ ரைட் போகிறதுனால
பழைய மெமரிஸ்லாம் திருப்பி ரிஃப்ளெக்ட் ஆகுது. அதனால் திருப்பி சோலோ ரைடே போகலான்னு ஒரு ஆசையாக இருக்குது. பார்ப்போம். இந்த இடம் எப்பயுமே கொஞ்சம் கேஓட்டிக்காக தான் கைஸ் இருக்கும். கொஞ்சம் கேர்ஃபுல்லாக தான் வரணும். அதாவது திருச்சி புது பஸ் ஸ்டாண்ட்லேருந்து தஞ்சாவூர் போகிற ரோட்டில் புதுக்கோட்டை பைசெக்ஷனில் கொஞ்சம் இல்லை ரொம்பவே கேஓட்டிக்காக தான் இருக்கும். ஸோ அதனால் கொஞ்சம் பார்த்து கேர்ஃபுல்லாகவே போங்க. நிறைய பேர் நேரில் மீட் பண்ணுறப்பே சரி, என் ஃப்ரெண்ட்ஸும் சரி, இப்போ ரோட்டில் போகிறப்போ இப்போ நிப்பாட்டுறோம் 4-5 பேர் வந்து பேசுகிறாங்க அப்படின்னா எல்லோரும் என்ன ஸ்பீடில் போவீங்க அப்படின்ட்டு எப்பயுமே கேட்பாங்க. ஸோ இல்லாதவும் பாருங்கள், என்னோடய பழைய வீடியோஸ்லேயும் பாருங்கள், ஸ்பீடாமீட்டர் தெரியும். இப்போ பாருங்கள் 80 to 100. ஸோ 2 waysனால் வந்து நான் 80 தான் போவேன். 4 ways and 6 waysனால் 90 to 100. அவ்வளோதான். 100 மேலே நான் போகவே மாட்டேன். ஏன்னா 100 தான் வந்து ஓரளவு ஏதாச்சும் ஆக்சிடென்ட்டு இல்லை ஏதாச்சும் எமர்ஜென்சி சுச்சுவேஷனில் வந்து பிரேக் அடித்து கண்ட்ரோல் பண்ணி உயிர் தப்பிக்கிற அளவுக்கு சேஃபான ஒரு ஸ்பீடு. அடி உழுவும் கண்டிப்பாக. எவ்வளோ பேர் ரைடிங் கியர் போட்டாலும் கண்டிப்பாக அடி உழுவும். பாருங்கள் 80,000 ரூபாய்க்கு ஜாக்கெட் போட்டிருக்கேன், 10,000 ரூபாய்க்கு பேண்ட் போட்டிருக்கேன். அதெல்லாம் காப்பாற்றாது. அடி விழும். ஆனால் உயிர் தப்பிக்கிறதான வாய்ப்பு 90% மேலே அதிகம். அதாவது ஒரு வண்டிக்கும் ஒரு ஸ்பீடு இருக்குது. இப்போ வந்து ஸ்ப்ளெண்டரில் நான் வந்து 100 போவேன்னா அது கண்ட்ரோலபிள் ஸ்பீட் கிடையாது. ஓரளவு ஒரு 200cc அபவ் போகிற வெஹிக்கிளில் 90 to 100 நீங்கள் க்ரூஸ் பண்ணிங்கன்னா ரைடும் ப்ளஷராக இருக்கும், மைலேஜும் தரும், உடம்பு வலி வராது. ஏன்னா வைப்ரேஷன் கம்மியாக இருக்கும் போது லாங் ரைட் அப்போ உடம்பு வலி, பம்ப் பெயின் வராது. அதுவும் ஒரு பாயிண்ட்டு. முக்கியமான பாயிண்ட்டு சேஃப். ஓரளவு சேஃப். 100% சேஃப் நான் சொல்ல மாட்டேன், பட் கம்பேரிட்டிவ்லி நல்ல ஒரு சேஃபான ஒரு ஸ்பீடு தான் அது. ஸோ இந்த ரோட்டில் வந்து ஸ்பீட் லிமிட்டே 100. ஸ்பீட் லிமிட் அதிலே நான் காட்டுறேன் பாருங்கள். ஸோ இங்கே பாருங்கள் ஸ்பீட் லிமிட் பாருங்கள் இந்த இடத்துல. ஸோ இந்த ரோடு பார்த்தீங்கன்னா ஸ்பீட் லிமிட்டே 100 கொடுத்துருக்கான். ஒரு 2 guys 5:30 ஆயிடுச்சு. இது மோட்டோ ஜிபி டைம். ஸோ இந்த இடத்துல நிப்பாட்டி வெதர் பாருங்கள், செம்ம பியூட்டிஃபுல்லாக இருக்குது. சன்செட் அங்கே ஆகிட்டு இருக்கு. எல்லோ ஃப்ளாக். 2 பைத்தியக்காரங்க ட்ராக் ரேஸ் ஹைவேஸில். மோட்டோ ஜிபி இஸ் ஓவர். மழை துரத்திக்கிட்டே வருது. அங்கே பாருங்கள். A few moments later. செக்கிங் கைஸ். நல்ல ரேஸ் ஓட்டினானுங்க, மாட்டிக்கிட்டாருங்க. இப்போதான் சொல்லிடுறேன், வாயை மூடுறேன். பரவாயில்ல சார், நல்லா பேசினார். ப்ரொஃபஷ்னலாக இருக்கிறதுனால. சார் வர சார். இங்கே தப்பிச்சு ஓடிட்டா இங்கே வந்து நின்று பிடிக்கிறாங்க. எங்கேயும் நீ போக முடியாதுடி, எப்பயும் நீ தப்பிக்க முடியாது, மாட்டி தான் ஆகணும். ரேஸாக ஓட்டினாங்க, ரேஸு ஃபைன் கட்டிட்டு தான் வரேன். தேவையாதலாம். இப்போ வந்து பிளான் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இப்படியே தஞ்சாவூர் ரோட்லேயே நம்ம கண்டினியூ பண்ணிவிட்டு ஒரு லெஃப்ட் எடுத்து பூண்டி மாதா பெசிலிக்கா சர்ச் இருக்குது, அந்த வழியாக அப்படியே பிடிச்சி அந்த சிதம்பரம் ஹைவேஸ் பிடிச்சி நம்ம ரிட்டர்ன் வர போகிறோம். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வந்து இங்கேருந்து சவுத்து வந்து ஒரு 25 கிலோமீட்டர்ஸ் போயிட்டு சவுத் ஈஸ்ட் ஒரு 15 to 20 கிலோமீட்டர்ஸ் வந்துட்டு திருப்பி டுவர்ட்ஸ் ஈஸ்ட் போயிட்டு அங்கேருந்து ஒரு யூட்டர்ன் மாதிரி அடித்து, ஐ மீன் ஒரு கிராஸ் மாதிரி நார்த்து போயிட்டு திருப்பி வெஸ்ட்டு ஒரு 40 கிலோமீட்டர்ஸ் வர போகிறோம். ஸோ என்னடா அது ரைடுன்னு நினைக்கலாம் நீங்கள். ஜாலியாக வண்டி ஓட்டிகிட்டு போயிட்டே இருக்கணும், வேறு ஒன்றும் கிடையாது. ஸோ கம்மிங் பேக் டு தட் இன்ஸ்பெக்ஷன், போலீஸ் வந்து நிப்பாட்டி பேசிகிட்டு இருந்தாங்க. அப்போ வந்து அவர் கேட்டிருந்தார், இந்த மாதிரிலாம் போட்டு போகிறீங்களே வேர்க்காதா சார் அப்படின்னா. அப்படி வேர்க்காதா சார் அப்படின்னாங்க. கீழே விழுந்து ரத்தம் வர்றதுக்கு வேர்வை வருது எவ்வளோ பரவாயில்ல அப்படின்னு. அப்புறம் அவர் எதுவுமே பேசவே இல்லை. நான் கேட்டேன், என்ன சார் எதுவும் தப்பாக தான் சொல்லிட்டேன். நான் கேட்ட கேள்விக்கு ஒரே ஆன்சரில் 100 பதில் கொடுத்துட்டீங்க, இதுக்கு மேலே என்ன சார் கேட்குறது அப்படின்னாரு. ரோட்டில் ரத்தம் சிந்துறதுக்கு ஹெல்மெட்குள்ளேயும் ஜாக்கெட்குள்ளேயும் வேர்வை சிந்துறது எவ்வளோ நல்ல விஷயம் தான். நம்மளே பூமரங்கள் மாதிரி பேச வச்சிட்டிங்க, சரி இருந்தாலும் பரவாயில்ல. இந்த லெஃப்ட்டு தான் நம்ம எடுக்கணும்னு நினைக்கிறேன். ஒரு நிமிஷம் அங்கே பார்த்துக்கிறேன். அங்கே வந்து போர்டு இருக்கா, போர்டு இருக்குது இந்த லெஃப்ட்டு, இந்த பூண்டி மாதா போர்டு தான். ஸோ இது அப்படியே பார்த்தீங்கன்னா கல்லணை ரோடில் போய் ஜாயின் பண்ணி, ஐ மீன் திருச்சியிலேருந்து திருவையாறு அந்த வழியாக்கு காவிரி ஆற்றை ஒட்டியே ஒரு ரோடு போகும். கல்லணை க்ராஸ் பண்ணி அந்த ரோட்டில் போய் ஜாயின் பண்ணி அதுக்கப்புறம் அங்கேருந்து அதை க்ராஸ் பண்ணி அப்படியே நேராக போகிற மாதிரி இருக்கும். ஸோ பாருங்க, பூண்டி மாதா பெசிலிக்கா, கிராண்ட் அணைக்கட், லால்குடி. நம்ம வந்து லால்குடி போகிறதுக்கு போகாமல் டால்மியா போகிறதுக்கு ஒரு ரைட் எடுப்போம். நான் காட்டுறேன் உங்களுக்கு. இந்த கண்ட்ரி ரோடு வந்து செம்ம பியூட்டிஃபுல்லாக இருக்கும். நம்ம வந்து இன்னும் கொஞ்சம் சீக்கிரம் வந்திருக்கணும். நம்ம மோட்டோ ஜிபி பார்த்து ஒரு 1 hour, இங்கே ஒரு 1/4 மணி நேரம். ஸோ 1.5 மணி நேரம் கிட்டத்தட்ட லேட்டாக வந்ததுனால கொஞ்சம் இருட்டிருச்சு. ஆனால் இந்த ரோடு வந்து ரொம்ப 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 பியூட்டிஃபுல்லாக இருக்கும். இங்கிட்ட நாய்களும் ஆடுங்களும் நிறையா கிராஸ் பண்ணும், அது மட்டும் கேர்ஃபுல்லாக வாங்க அந்த சைடு வந்தீங்கன்னா. இது பார்த்தீங்கன்னா இதான் பூதலூர். திருச்சிக்கும் தஞ்சாவூருக்கும் சென்டர் பாயிண்ட் மாதிரி ஒரு ஸ்ட்ரைட் லைன் கோடு போட்டால். அனிமல் இது வெண்ணாறு. எல்லாத்தையும் தண்ணி ஓடுது. இப்போ தண்ணி திறந்து விட்ருக்காங்களா, ஸோ எல்லாத்தையும் தண்ணி ஓடுது. போப்பா ஊர் நல்லா ஜேன்னு இருக்குல்ல அண்ணே. அண்ணே ஸோ இங்கே பாருங்க, செம்மையாக இருக்குல்ல. நடுவில் மீன் வலை
அப்பா வளர்றாங்க பசங்களாம். டைம் ஆச்சு, நம்ம போவோம். மணி 6:40 ஆச்சு. ஸோ இந்த இடத்துல லெஃப்ட் எடுத்துகிட்டு பூண்டி மாதா க்ராஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நம்மளோட டால்மியா ஹைவேஸ் பிடிச்சிடலாம். இங்கே பாருங்கள், செம்ம பச்சை பச்சைன்னு இருக்குல்ல, செம்ம ஃப்ரக்டைல் லேண்டாக இருக்கும். இப்போ வந்து நம்ம டுவர்ட்ஸ் வெஸ்ட்டு போயிட்டுருக்கோம். பூண்டி மாதா பசிலிக்கா அன்புடன் வரவேற்கிறது. நல்லாயிருக்கும் சர்ச் ஆஃப் கத்தீட்ரலானே தெரில, ஆனால் வந்து நல்லாயிருக்கும். நான் வந்திருக்கேன். பயங்கர பீஸ்ஃபுல்லாக இருக்கும் உட்காந்து வச்சுக்கோங்களேன், பீஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ இதுக்கப்புறம் ரோடு தான் செம்ம வில்லேஜ், அந்த கண்ட்ரி ரோட்டில் செம்ம பியூட்டிஃபுல்லாக இருக்கும். ஆனால் கொஞ்சம் இருட்டிருச்சு கைஸ், அதனால் உங்களுக்கு காட்ட முடியல. இருந்தாலும் கேப்சர் பண்ணி போடுறேன். கொள்ளிடம் ஃபார் யூ கைஸ். இங்கே பாருங்கள், அப்படியே இருட்டில் தெரியாமல் வயசுல வந்துட்டு பூச்சி ஒன்று அப்படியே மூஞ்சிலே அடிச்சிருச்சு. அப்படியே இருட்டிருச்சு. இந்த விதராச்சு இதையா என்ஜாய் பண்ணிட்டு போவோம். தண்ணிக்குள்ளே நிற்போமா? ஓகே, இங்கே நிற்போம். செம்மையாக இருக்குது வெதர். இங்கே பாருங்களேன், எவ்வளோ பியூட்டிஃபுல்லாக இருக்குல்ல. தண்ணி கொஞ்சமாக ஓடுது, காவேரி நல்லா ஓடிச்சு. ஸோ இது கொள்ளிடம். அங்கே நிறையா தண்ணி வந்தால் மட்டும் தான் இங்கே திறந்து விடுவாங்க. பேர் the name defines its meaning, கொள்ளிடம். செம பியூட்டிஃபுல்லாக இருக்குங்க. அங்கே மழை பெய்யுது, தெரியுதா? இங்கே பாருங்க, இங்கே இருக்கு பாருங்க, இந்த இடத்துல பாருங்க. ஒரு 10 நிமிஷம் இங்கே இருந்தாச்சு. மேலே பாருங்கள், இருட்டுக்கிட்ட வருது. அதாவது வெயில் அடிக்கும் போது மழை பெய்ச்சா நல்லாயிருக்கும். இப்போ ஆல்ரெடி வெதர் நல்லா தான் இருக்குது, நைட் டைம் ஆகிடுச்சு. இப்போ மழை பெஞ்சால் நமக்கு நசன்னு ஆகிடும். ஸோ அதனால் கிளம்புவோம். இருந்தாலும் நம்ம ரூட்டை மாற்ற போகிறது கிடையாது. அதே ரூட், அதே டைரெக்ஷனில் தான் நம்ம போக போகிறோம். ஓகே, போகலாம். செம்ம டார்க் க்ளவுட்ஸாக இருக்குது, செம்ம டார்க் ஆகிடுச்சு. ஆனால் இங்கிட்டு கொஞ்சம் வெளிச்சம் இருக்குது. அதான் நைட் ஆகி டார்க் ஆகலை, க்ளவுட்ஸ் வந்து மறைச்சி டார்க் ஆகிருக்கு. இங்கே ஏதோ திருவிழா கைஸ், செம்மையாக இருக்குது. கலகலன்னு யாரோ வீட்டில் சோறு போட்டாங்கன்னா போயிட வேண்டியதான். மழையும் லைட்டாக தூருது, பூச்சியும் அப்படியே பிச்சுக்கிட்டு அடிக்குது. பார்ப்போம், கொஞ்சம் நேரம் நல்லா பெஞ்சிச்சுன்னா கழட்டி உள்ள வச்சிட வேண்டியதான் கேமராவை. புள்ளம்பாடி வந்தாச்சு, புள்ளம்பாடி சிவன் கோயில். ஓகே கைஸ், நான் மழை பெய்யுது ஆக்சுவலாக. இப்போ வந்து கேமரா கழட்டி நான் உள்ளே வச்சுட்றேன். ஆனால் அதுக்கப்புறம் காட்டவும் பெருசாக ஒன்றும் கிடையாது. யூஸ்வலாக நீங்கள் நிறைய வீடியோ பார்த்துருப்பீங்க. நான் திருக்கடையூர் போகும்போது வீடியோ பார்த்துருப்பீங்க. கேடிஎம் ரைடு வந்து அர்பன் எஸ்கேப் ரைடு வச்சு அவரும் ஃபாரஸ்ட் போகும்போது பார்த்துருப்பீங்க. R15 போகிறப்ப இங்கே தான் வந்தோம். கடைசி ஒரு வீடியோவும் நம்ம சமயபுரம் ரைடு ஒரு வீடியோ, நம்ம காஃபி ரைடு வீடியோவும் இது அங்கே தான் வந்தோம். ஸோ காட்டுறது பெருசாக ஒன்றும் கிடையாது. ஸோ இந்த ரூட் கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். ஒரு பியூட்டிஃபுல்லான ஸ்பாட் இது. இந்த மாதிரி உங்களுக்கு கண்ட்ரி ரோட்ஸு, வயல்வெளிலாம் பிடிக்கணும்னு சரி ட்ரை பண்ணலாம். சும்மா ஜாலியாக ஒரு ஹெக்டிக்கான ஒரு வீக்கில் வந்து ஒரு பியூட்டிஃபுல்லாக ஒரு வீக்கெண்ட் வந்து இந்த ரைடெலாம் எடுத்திங்கன்னா ஒரு வீக்கெண்ட் வந்து உங்களுக்கு அப்படியே ஒரு பயங்கரமான லெஷராக இருக்கும். ஸோ எஸ், நான் அப்படியே மழை விட்டுச்சுன்னா நான் உங்களுக்கு கண்டினியூ பண்ணுறேன். ஏன்னா GoPro வாட்டர் ப்ரூஃப் வந்து நான் நம்பவே மாட்டேன். ஏன்னா ஆல்ரெடி GoPro 10 போயிடுச்சு, GoPro 7 போயிடுச்சு. ஸோ நோ சான்ஸ், நான் வந்து எடுக்கவே போகிறது கிடையாது. ஸோ எஸ் கைஸ், இந்த வீடியோ நான் இதோட முடிச்சுக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருக்கும் நினைக்கிறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். அந்த பெல் ஐக்கான் மறக்காம ப்ரெஸ் பண்ணிடுங்க. ஸோ இந்த மாதிரி ட்ராவல் வ்ளாக்ஸ், மோட்டோ வ்ளாக்ஸ், அன்பாக்சிங் வீடியோஸ், ரைடர் வீடியோஸ், இந்த மாதிரி ஷார்ட் ரைட் வீடியோஸ், இந்த மாதிரி புதுசாக வீடியோஸ்லாம் நிறைய நான் போடுவேன். ஸோ கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா கீழே கமெண்ட் பண்ணுங்கள் வீடியோவை. ஸோ தேங்க்யூ ஸோ மச் ஃபார் வாட்சிங். டேக் கேர் அண்ட் ரைட் சேஃப்.